நான் டாக்டர் சாந்தி கிருஷ்ணா ரகு ஃப்ரம் அஸ்வின் ஹோமியோ கிளினிக். இன்னைக்கு நம்ம வந்து கிரைண்டிங் த டீத், அதாவது குழந்தைங்க தூக்கத்துல நரன்னு பல்ல கடிக்கிறாங்க. ஸோ நிறைய ரீசன்ட் டேஸ்ல நிறைய பேரண்ட்ஸ் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினா இருக்கு. எதனால டாக்டர் என் குழந்தை நைட்ல ரொம்ப நரன்னு பல்ல கடிக்குது, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ தூக்கத்துல இந்த பல்லு கடிக்கிற பிரச்சனை இருக்குல்ல, நரன்னு பல்ல கிரைண்டிங் த டீத்னு சொல்லுவோம், அப்படி கரகரன்னு கடிப்பாங்க. இதுக்கு வரக்கூடிய இந்த முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இருக்க குழந்தைகளுக்கு இந்த ஆன்சைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இருக்கு, டென்ஷன் இருக்கு, ரொம்ப ஆன்சைட்டி எதோ நினைச்சு பயப்படுறாங்க, ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்க அப்படின்ற குழந்தைகளுக்கு இந்த கிரைண்டிங் த டீத் இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பிரெயின் இரிட்டேஷன் காஸ் பண்றதுனால அதோட எக்ஸ்பிரஷனா இவங்க வந்து நைட்டு தூக்கத்துல பல்லு கடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட வருமா அப்படின்னா நிச்சயமா வரும்.